ஹாய், அம்மா வீட்டிலேருந்து மூட்டை முடிச்சுலாம் கட்டிட்டு பொள்ளாச்சி கிளம்பியாச்சு. இது பிஃபோர் நைட் எடுத்த வீடியோ தான். நான் அண்ணா அண்ணி எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு பானிபூரி சாப்பிட்டோம், காளான் சாப்பிட்டோம், மசாலா பூரி, அது இல்லாமல் சிக்கன் 65, பஜ்ஜி, சமோசா, ஸ்வீட் கார்னு, அங்கே ரசம், தக்காளி தொக்கு, பீட்ரூட் பொரியல். என் மன்னவருக்காக எங்கள் அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க. அவருக்கு சளி பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் எனக்கு ரொம்பலாம் ஃபுட்டு வேணாம் அப்படின்ட்டு ரசமும் பீட்ரூட் பொரியல் மட்டும் கேட்டதால் அம்மா எக்ஸ்ட்ரா தக்காளி தொக்கு செஞ்சுருந்தாங்க. ஆனால் நாங்கள் யாருமே சாப்பிடல. இந்த தீனி சாப்பிட்டே வயிற்று நப்பிக்கிட்டோம். கோல்டு, காஃப், ஸ்னீசிங் அதான் இந்த மாதிரி பேசுகிறேன். அப்புறம் அம்மாவை வச்சு ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்தோம். அதான் அம்மாவை வச்சு சும்மா ஒரு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அம்மா எங்களை ஃபன் பண்ணி விட்டாங்க. சிவப்பழம் பரவாயில்ல, படிக்கலாம் கொஞ்சம் அறிவு இருக்கு உனக்கு.